ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த PSFARMERS யூடியூப் சேனல். நான் உங்கள் PS பெரியார். ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கோடை காலங்களில் ஒரு ஆடுகளை வந்துட்டு நம்ம எப்படி பராமரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதாவது பராமரிக்கிறதுன்னு சொல்கிறத விட என்னென்ன விஷயங்களை பண்ணணும், எந்தெந்த விஷயங்களுக்கு எப்படி நம்ம டேக்கிள் பண்ணி வரணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த கோடை காலத்தில் நிறைய ஆடுகளை வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் லாஸில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ப்ராப்பராக நம்ம ஒரு சில விஷயங்கள் இந்த கோடை காலத்தில் நம்ம கம்பல்சரி வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அது என்ன கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ வீடியோக்குள்ளே பார்த்தோம்னா நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் வந்து எவ்வளோ மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கோடை காலத்தில் வந்துட்டு நம்மளுடைய எய்ம் என்னவாக இருக்கும் ஆடு வளர்ப்புன்னு சொல்ல முடியாது. பொதுவாகவே ஒரு கால்நடை வளர்ப்பில் அதில் முக்கியமாக வந்துட்டு ஆடு வளர்ப்பு. நம்ம ஆடு வளர்ப்பை பற்றி பேசுறதுனால நம்ம அதை பற்றி நம்ம சொல்கிறோம். ஸோ என்ன அப்படின்னு நம்மளுடைய எய்ம், நம்மளுடைய மோட்டிவ் என்னவாக இருக்கும் அப்படின்னா, ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய உடல் எடையை வந்துட்டு நம்ம கம்பல்சரி அப்படியே தக்க வச்சுக்க பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா இந்த கோடை காலத்தில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லாஸ்ட் டைம்லாம் போன இந்த மார்ச் டு இந்த ஜூலை வரைக்கும் ஜூன் வரைக்கும் ஃபுல்லாகவே இந்த கோடை காலமாக தான் இருக்கும். ஓகேங்களா? வெயில் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த ரீசனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம ப்ரிப்ரேஷனாக ஆடுகளுக்கு நீங்கள் எடையை கூட்டலைனா கூட பரவாயில்ல, இருக்கக்கூடிய எடையை நம்ம மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். அதே மாதிரி அந்த வெள்ளாடுகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா, ஆல்ரெடியே நம்மளுக்கு பால் பற்றாக்குறை இருக்கும். ஓகேங்களா? அதனால் இப்போது இந்த கோடை காலத்தில் நீங்கள் வந்துட்டு பால் உற்பத்தியை வந்துட்டு அதையுமே வந்துட்டு இருக்கக்கூடிய பால் உற்பத்தியை தக்க வச்சுக்க தான் பார்க்கணும். ஓகேங்களா? அதிகமாக வந்துட்டு பால் விரயம் பண்ண பார்க்கக்கூடாது. இல்லை அதிகமாக வந்துட்டு பால் உற்பத்தி பண்ணணும் அதிகமாக அப்படிலாம் நினச்சினா அப்படிலாம் பாசிபிள் கிடையாது. பட் இருக்கக்கூடிய பால் உற்பத்தி வந்து தக்க வச்சுக்க பார்க்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஸோ இது எல்லாமே எப்படி முடியும் அப்படின்னா, ஏன் அப்படின்னா இப்போ ஆடுகளுக்கு வெயிட்டு அதாவது எடையை வந்துட்டு நீங்கள் தக்க வச்சுக்க பார்க்கணும். எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஆடோட இந்த கறியோட டேஸ்ட்டு வந்துட்டு குறைஞ்சிரும். அதாவது எடை இப்போ 10 கிலோ இருக்கக்கூடிய ஆடு இந்த வெயில் டைமில் ஒரு 8-7 கிலோ வருது அப்படின்னா ஆப்வியஸ்லி அந்த கறியோட டேஸ்ட் வந்துட்டு குறைஞ்சிரும், ஆடோட ஆக்டிவ்னஸ் குறைஞ்சிரும், ஃபுல்லாமே குறைஞ்சிரும். பார்த்தியா? ஸோ அது எப்படி அந்த 10 கிலோ இருக்கக்கூடிய ஆடை நம்ம எப்படி மெயின்டைனாக வைக்கணும் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, தீவன முறைகளில் ஒரு சில மாற்றங்களை வந்து நம்ம ஏற்படுத்தணுங்க. அதாவது கோடை காலத்துக்கு தகுந்த மாதிரியான தீவனங்களை வந்துட்டு நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ கோடை காலத்தில் மோஸ்ட்டாக வந்துட்டு பசுந்தீவனம் ரொம்பவே முக்கியமாக வந்துட்டு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். பசுந்தீவனம் இருக்கிறவங்க பசுந்தீவனம் கொடுத்து நீங்கள் ஆடு வளர்த்துப்பீங்க. இன்கேஸ் பசுந்தீவனம் இல்லை அப்படின்னா நான் வந்துட்டு உலர் தீவனத்தை தான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னா, உலர் தீவனத்தை ஒரு சில விஷயங்கள் ஒரு சில ப்ராசஸ் மூலிமா நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம வந்துட்டு பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு உலர் தீவனத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆடுகளுக்கு உலர் தீவனம் கொடுக்கும்போது இந்த கால்நடை கழிவுகள்னு சொல்லுவாங்க. கால்நடை கழிவுகள்னால் இப்போது எல்லாமே கால்நடை கழிவுகள் தான். அதில் பெரும்பாலும் மாடு திங்கக்கூடிய கால்நடை கழிவுகள். இப்போது வைக்கோலாக இருக்கட்டும், இந்த வைக்கோல் அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோளத்தட்டு, இது எல்லாமே வந்துட்டு கால்நடை கழிவுகள்னு சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய டயட் லிஸ்ட்டில் இதையுமே ஆட் பண்ணியிருக்கோம். ஆடுகளுக்கும் இதை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இதையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை தான் வந்துட்டு கால்நடை கழிவுகள்னு வந்துட்டு சொல்லுவாங்க. நம்ம இதில் வந்துட்டு அதை தீவனங்களாக நம்ம டயட் பிளானாகவே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அந்த வகையில் இந்த டயட் பிளான் இந்த சம்மர் சீசனில் அது எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது கேழ்வரகோட சோளத்தட்டு இருக்கும் பார்த்திங்கன்னா, கேழ்வரகு தட்டு, அதேமாதிரி சோளம் மக்காசோளத்தட்டு, வெறும் சோளம் இருக்கும் பார்த்திங்களா, நாட்டு சோளத்தட்டு. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சில இந்த கோஎஃப்எஸ்3 இதெல்லாம் காஞ்சி போய் இதெல்லாம் சோளமாக இருக்கும் பார்த்திங்களா. ஸோ இதெல்லாம் காஞ்சி போயிருக்கும் பார்த்திங்களா. இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் துண்டாக சாப் கட்டர் இருந்துச்சுன்னா கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே கூட எடுத்து வச்சு உப்பு தண்ணி தெளித்து மேலே உப்பு தண்ணி தெளித்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஆடுகளுக்கு கொடுக்கறது மூலிமா அந்த உப்பு இருக்கிற டேஸ்ட்டுனால ஆடுகள் வந்துட்டு சாப்பிடும். அப்படி சாப்பிட்டுச்சுன்னா ஆடுகளுக்கு பசியும் நீங்கும், அட் த சேம் டைம் இருக்கக்கூடிய இடம் வந்துட்டு குறையாமல் பார்த்துக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெள்ளாடுகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, ஆடு அவுத்து விட்டிங்க அப்படின்னா அதுக்கு என்ன தேவையோ, என்ன விட்டமின் தேவையோ, என்ன மினரல்ஸ் தேவையோ, அது எந்த இலைகளில் இருக்கோ, அது எந்த இலை தழைகளில் இருக்கோ, எந்த கொடி மரத்தில் இருக்கோ, அது ஆட்டோமேட்டிக் அதுவாகவே போய் வந்துட்டு சாப்பிட்டு அந்த விட்டமின்ஸை அதுவே போய் எடுத்துக்கும். அந்த ஒரு கெப்பாசிட்டி வந்துட்டு ஆடுகளுக்கு வந்துட்டு நிறையவே இருக்குது. முக்கியமாக வெள்ளாடுகளுக்கு நிறைய இருக்கும். நம்ம அதை அடைச்சி வச்சு பார்க்கும்போது, நம்ம அடைச்சி வளர்ப்பு முறையில் வளர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வந்துட்டு அந்த இடத்துல அது இல்லாமல் போயிடுது அந்த ப்ராசஸ்ஸு. அதனால நம்ம வந்துட்டு உப்பு தண்ணி தெளித்து கொடுக்கறது மூலிமா உப்பு கண்டென்ட் இருக்கிறதுனால ஆடு வந்துட்டு சாப்பிடும்போது தண்ணி அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அந்த பல்ஜி ஸ்டேட்டஸ்லேயே இருக்கும். அந்த ஸ்கின்னுலாம் ரொம்ப அந்த க்ளோவிங் ஸ்டேட்டஸ்லேயே இருக்கும் தண்ணி அதிகமாக கொடுக்கறது மூலிமா. அட் த சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு பால் உற்பத்தியை குறைக்கிறது இல்லை ஏற்றத்தை தவிர்த்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆடுகளை வந்துட்டு இந்த சனை ஆடுகளை ரொம்ப பட்டினி போடாமல் ஒரே ஸ்டேபிளான நிலைமையில் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எந்த தீவனம் வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் பசந்தீவனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா வெல் அண்ட் குட். ஓகேங்களா? அது ரொம்ப ஒரு
ரொம்ப ஒரு போற்றக்கூடிய ஒரு விஷயம் ஓகேங்களா. அது ஆடுகளுக்கு உற்பத்தி திறன் அதிகமாக இருக்கும். நான் பசுந்தீவனத்தை கொடுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி இந்த ஒரு சில தீவனங்களை நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரிப்ரேஷனாக பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். பசுந்தீவனம் மேக் பண்ண முடியலனா ரொம்ப குறைவான விலையில் அசோலா தீவனங்களை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம். அசோலா தீவனம் எப்படி வீட்டில் மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். அசோலா தீவனம் ஒரு வகை பசுந்தீவனம் தான், அது ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும் பசுந்தீவனத்தில். ஸோ அதை கூட நீங்கள் குறைவான விலையில் வந்துட்டு நீங்கள் மலிவான விலையில் நீங்கள் வந்துட்டு மேக் பண்ணிக்கலாம். அதை கூட நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆடுகளுக்கு வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும், குறைய விடக்கூடாது. முக்கியமாக ஏற்ற முடியலாம் கூட பரவாயில்ல, குறைய விடக்கூடாது. ஸோ மெயின்டைன் பண்ணணும். ரெண்டாவது சனையாக இருக்கக்கூடிய பால் கொடுக்கக்கூடிய ஆடுகளை, தாய் ஆடுகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி அதிகப்படுத்தினா கூட பரவாயில்ல, குறைக்கக்கூடாது. இது ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ஆடுகளுக்கு இந்த ஆடுகளுடைய பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணாவே போதும், இதுக்கான ரிசல்ட் அப்படின்னு கிடைச்சிடும். பாடி டெம்பரேச்சர் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, குளுமையாக இருக்கும்போது பாடியை வந்துட்டு சூடுபடுத்தணும், அது சூடாக இருக்கும்போது பாடியை வந்துட்டு அதை நியூட்ரல் பண்ணணும். இது எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, பச்சை தண்ணி டெய்லி நீங்கள் ரெகுலராக கொடுக்க மூலிமா பண்ண முடியும். ரெண்டாவது வாரத்துக்கு அதாவது வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்துட்டு 2 வீக்ஸ் ஒன்ஸோ ஆடுகளுக்கு 2 வீக்ஸ் ஒன்ஸோ பன்றி நெய் ஓகேங்களா. பன்றி நெய் உங்களுக்கு தெரியும், அந்த பன்றியோட கறியை வந்துட்டு நீங்கள் இருக்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய நெய் தான் பன்றி நெய். இந்த பன்றி நெய்யை வாரத்துக்கு ஒன்ஸோ 2 வைஸோ வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு கொடுக்கும். இப்படி கொடுக்குறது மூலிமா ஆடுகளுக்கு வந்துட்டு பாடி டெம்பரேச்சர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மெயின்டைன் ஆகும். அதாவது இந்த சம்மர் சீசனில் என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சி வந்துட்டு கோல்ட் ஆகும் ஓகேங்களா. இது ஒரு விஷயம் கம்பல்சரி நீங்கள் பண்ணியாகணும். ரெண்டாவது விஷயம், ஆடுகளுக்கு வீக்லி 2 வைஸோ இல்லை டெய்லியே கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கட்டை கம்பல்சரி கொடுக்கணும். இந்த சோற்றுக்கட்டையை கொடுக்குறது மூலிமா வந்துட்டு ஆடு என்ன ஆகும் அப்படின்னா, வயிற்று வந்துட்டு சூடு வந்துட்டு கம்மியாகி கோல்டு நிலையில் இருக்கும். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சம்மர் சீசனில் ஆடு வந்துட்டு ரொம்ப ஹாட்டாக ஆகாமல் குளுமையான பாடியிலே வந்துட்டு மெயின்டைன் ஆகிருச்சுன்னா அதுக்கு இருக்கக்கூடிய அந்த பாடியோட வெயிட்டும் சரி, இல்லை வந்துட்டு ஆடுகளுக்கு பால் உற்பத்தி திறனும் சரி அப்படியே மெயின்டைன் ஆகும். எப்போ வந்துட்டு பாடியோட டெம்பரேச்சர் அதிகமாக ஹை லெவலில் போதோ அந்த இடத்துல நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தியானது, அதாவது அந்த ஆடுகளுக்கு இருக்கக்கூடிய உயிர் சக்தியானது ரொம்ப அதிகமாக விரயமாகும். அப்படி அதிகமாக விரயமாகும் போது ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ஆடோட வெயிட் குறையும், அதுவே தாயாட இருந்த பால் உற்பத்தி திறன் வந்துட்டு குறையும். ஸோ இதை மெயின்டைன் பண்ணுறது தான் நம்மளுடைய வேலை. அதை விட்டுட்டு நீங்கள் பெரிய டயட்டு கலப்பை தேவணும், இது கொடுக்கணும் அது கொடுக்கணும் இதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆடை வந்து டெம்பரேச்சராக மெயின்டைன் பண்ணால் மட்டுமே போதும். ஆடு ரொம்ப சூடாக இருக்க நயலில் பிடிச்சி கட்டுங்க. ஆடு ரொம்ப வந்துட்டு சூடில் இருக்க தண்ணி நிறைய வைங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பன்றி நெய்யை கொடுங்க, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சோற்றுக்கட்டையை வந்துட்டு கொடுங்க. முக்கியமாக வந்துட்டு எப்பயாச்சும் தேவைப்பட்டதுன்னா புண்ணாக்கு தண்ணியை வந்துட்டு கரைச்சி நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இது வந்துட்டு ரொம்ப நல்ல விஷயம் ஓகேங்களா. அதுக்காக வந்துட்டு கலப்பை வந்து நான் கொடுக்காதெல்லாம் நான் சொல்ல வரல, கலப்பை தீவனத்தையும் கொடுக்கலாம். இதெல்லாம் இல்லாத எக்ஸப்ஷன், இதெல்லாம் கலப்பு தீவனம் இல்லை என்கிட்ட பசுந்தீவனம் இல்லை இல்லாதவங்களுக்கு நான் வந்துட்டு சொல்கிறேன். என்கிட்ட கலப்பு தீவனம் இருக்குது பசுந்தீவனம்லாம் இருக்குப்பா அப்படின்னா நீங்கள் வெள்ளன்னு கூட நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம் ஓகேங்களா. ஸோ இதுதான் பெரிய விஷயம். ஆடுகளை வந்துட்டு இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணி இந்த கோடை காலத்தில் வந்து பராமரித்து விடுறீங்கன்னா ஒரு லாப நோக்கில் கொண்டு போகிறதுக்கான ஒரு வழியாக வந்துட்டு இருக்கும். இது வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. என்னை நீங்கள் பர்சனலாக ஆக்சஸ் பண்ணணும், நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துட்டு அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணி என்னை வந்து பர்சனலாக நீங்கள் வந்துட்டு ஆக்சஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா. ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். நம்மளுடைய ஆடு வளர்ப்பு கோர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு யாராச்சும் ஆக்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கோர்ஸோட டீட்டெயில் கீழே கொடுத்துருக்கோம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி வெரி ப்ரீமியமான வீடியோஸில் நம்ம அதில் வந்து கொடுத்துருப்போம். அந்த கோர்ஸ் வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் கைஸ். ஹேவ் அ கிரேட் டே. அடுத்து இன்னொரு சந்திக்கிறேன். பை பை. See you the next video. Thank you.